வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். நான் ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேன். இப்போ சப்ளிமெண்ட்ரி 2 பார்ட் 2 அதில் பார்க்க போகிறோம். அதில் பப்ளிக் எக்ஸாமுக்கு வந்து எப்படி கேட்பாங்கனாக்கா 5 மார்க் கொஸ்டினில் சப்ளிமெண்ட்ரி போன ட்ரிப்பு கேட்டிருந்தாங்க. இந்த ட்ரிப்பு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் பாராகிராஃப் இருக்கும். அதில் ஐஃபனாக கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து நம்ம பாராகிராஃபாக அந்த இடத்துல எழுதணும். அதில் பாரா கொடுத்துருப்பாங்க. எடுத்து பாராகிராஃபாக அந்த இடத்துல எழுதணும் இல்லையா? இப்போ அடுத்து நம்ம வந்து அந்த கதையை பார்ட் 2 கதை என்ன தொடங்குதுல பார்ப்போம். அதில் லாஸ்ட்டாக பார்ட் 1ல் வந்து என்ன தொடங்கியிருந்தோம்னா, இந்த ரெஸ்டாரண்ட், அதாவது பிக் ஜோ பிராடி ரெஸ்டாரண்ட்னு ஒன்று இருந்துச்சு. அது எங்கே, அதாவது அந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, அந்த உணவகம் அந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொல்லி லாஸ்ட்டாக அதில் முடித்தோம். இப்போ அதில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் அன்டில் 5 years ago, 5 வருஷத்துக்கு முன்னாடி, செட் த போலீஸ்மேன், அதில் சொல்கிறான் அந்த இடத்துல காவல்துறை. இந்த இடத்துல வந்து இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடி. இட் வாஸ் அ டான் டவுன் தென். இப்போ அது இல்லை. என்ன பண்ணாங்க, அதை வந்து இடிச்சிட்டாங்க. டவுன்னாக்கா அதை இடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். தென் இந்த மேன் இஸ் த டோர்வே ஸ்ட்ரக் த மேட்ச். இந்த மனுஷன் ஒருத்தர் இருந்தான் இல்லையா, அந்த உயரமாக இருந்தான் இல்லையா, அவன் என்ன பண்ணுறான், அந்த தீக்குச்சியை ஸ்ட்ரக்குனாக்கா பற்ற வைக்கிறது. ஸ்ட்ரக் த மேட்ச் அப்படின்னாக்கா அந்த சிகரெட் அந்த பற்ற வைக்கிறான். அதில் சிகரெட்டும் இட் இஸ் லைட் ஆஃப் ஹிஸ் ஜிகர்னாக்கா அந்த அவனுடைய மேட்ச் பாக்ஸ் எடுத்து அதில் பற்ற வைக்கிறான். இந்த லைட்டு ஷோடு த பேர்ல். அப்போ அந்த இடத்துல வெளிச்சம் ஒன்று வருது. பேர்ல் சொன்னோம்னாக்கா வெளிச்சம், முகம் வெளுத்து போகிறது அந்த இடத்துல அதில் சொல்லுவோம். அதில் அந்த மூஞ்சியும் அதில் பார்த்தீங்கன்னாக்கா அவன் நல்லா வெளுத்து போயிருக்கு. ஸ்கொயர் ஜார்டு ஃபேஸ் அப்படிங்கிறான். ஸ்கொயர் ஜா ஃபேஸ்னாக்கா ஒரு சதுர வடிவான தாடை முகம், அப்படி ஒரு முகம் அவனுக்கு இருந்துச்சு. அண்ட் ஃபேஸ் வித் கீன் ஐஸ். கீனாக்கா கூர்ந்த கண்கள். பார்த்தீங்கன்னாக்கா கீன் ஐஸ்லாம் கூர்ந்த கண்கள் அதில் இருக்குது. அண்ட் எ லைட் ஒயிட் ஸ்கார் நியர் ஹிஸ் ரைட் ஐப்ரோ. அவன் பக்கத்தில் லைட் ஒயிட் ஸ்கார்னாக்கா தழும்பு, வெள்ளை தழும்பு பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருக்குன்னா நியர் ஹிஸ் ரைட் ஐப்ரோ, வலது கண்புருவம் இருக்கு இல்லையா, அதில் வந்து மேலே அந்த தழும்பு அதில் இருக்குது. ஹிஸ் ஸ்கார்ப் பின் வித் லார்ஜ் டைமண்ட் ஆட் செட் ஒன். ஸ்கார்ஃபு பின்னாக்க அந்த குண்டூசின்னு சொல்கிறது. அந்த குண்டூசியில், அதாவது இந்த குண்டூசி அந்த இடத்துல இருக்குது. வாஸ் லார்ஜ் டைமண்டு. அது எப்படின்னாக்கா அது சற்று கொஞ்சம் பெருசாக இருக்குது அந்த இடத்துல. அது என்னன்னாக்கா கொஞ்சம் பெரிய வைரம் அந்த இடத்துல அதில் இருக்கும் கழுத்து ஓரத்தில். அதுவும் பாருங்களேன், ஆட்லி செட்டுங்கிறான். ஆட்லி செட்டுனாக்கா சற்று கோணலாக அந்த இடத்துல சொருவி இருக்குது. அவனுடைய இதில் நியர் அவனோட இதில் அந்த இடத்துல சொருகப்பட்டிருக்கு. டைமண்ட்னு சொன்னாக்கா அதில் ஒரு நகை நம்ம அதில் சொல்லுவோம். அதில் அது என்ன பண்ணியிருக்கு, இந்த இடத்துல பெரிய வைரம்னு நம்ம சொல்லுவோம். அது இந்த இடத்துல சொருகப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த ஸ்லைடில் பார்ப்போமா. இப்போ இந்த ஸ்லைடு நம்ம அதில் பார்ப்போம். இந்த ஜிம்மி வால்ஸும் அந்த போலீஸ்காரனும் 2 பேரும் அந்த இடத்துல பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதில் கதை சொல்கிறான். அதில் 20 years ago tonight, 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இரவில் செட் அப்படின்னு சொல்கிறான். அதில் அவன் சொன்னது இப்படி, இந்த மேன் ஐ டிண்ட் ஹியர். டிண்டு அப்படின்னாக்கா நான் இங்கே வந்து டின்னர் சாப்பிட்டோம். இங்கே எங்கே அப்படின்னாக்கா அட்டு பிக் ஜோ பிராடி வித் ஜிம்மி வால்ஸ். நான் ஜிம்மி வால்ஸோட இந்த இடத்துல வந்து நான் சாப்பிட்டேன், உணவு அருந்தினோம், விருந்து சாப்பிட்டோம். மை பெஸ்ட் கம் அப்படிங்கிற. பெஸ்ட் ஜம்னாக்கா என்னுடைய நெருங்கிய நண்பனும். இந்த ஃபைனஸ்ட் செப்புனாக்கா அந்த பாய், அந்த பையன் எனக்காடி வருவேன்னு சொல்கிறான் இல்லையா, அந்த பையன் அப்படின்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவன் வருவான், ஃபைனஸ்ட்டு. ஹீ அண்ட் ஐ வேர் ரைஸ்டு. இப்போ இந்த இடத்துல கொடுக்கலாம், ஹீ அண்ட் ஐ வேர் ரைஸ்டு அப்படின்னாக்கா நாங்கள் 2 பேருமே இங்கேருந்து தான் கிளம்பணும். இங்கேருந்துனாக்கா நியூயார்க், எங்கேருந்துனாக்கா நியூயார்க்லேருந்து கிளம்பணும். ஜஸ்ட் லைக் 2 பிரதர். நாங்கள் வந்து அதாவது சகோதரர் போல் அந்த இடத்துல இருந்தோம். டுகெதர்னாக்கா 2 பேருமே கலந்து அதில். ஐ வாஸ் 18, எனக்கு வந்து 18. அண்ட் ஜிம்மி வாஸ் 20. ஜிம்மிக்கு எவ்வளோனாக்கா 20 வயசு. இந்த நெக்ஸ்ட் மார்னிங் ஐ வாஸ் ஸ்டார்டட் ஃபார் த வெஸ்ட் டு மேக் மை ஃபார்ச்சூன். மறுநாள் காலையில், நெக்ஸ்ட் மறுநாள் காலையில் நான் தொடங்கினேன். எங்கே தெரியுமா, ஃபார் வெஸ்ட். எங்கே தெரியுமா போக ஆரம்பித்தேன், பணம் சம்பாதிப்பதற்காக மேற்கு நோக்கி நாங்கள் போனேன் அப்படின்னு. யூ குடின்ட் ஹாவ் ட்ராக்டு ஜிம்மி. இங்கே அதாவது ஜிம்மி வந்து இங்கேருந்து நியூயார்க்லேருந்து அவனை கொண்டு போக முடியாது. ஹி தாட் இட் வாஸ் ஒன்லி பிளேஸ் ஆஃப் எர்த்து. அந்த ஜிம்மி இருக்கானே என்னோட நண்பன், அவன் என்ன தெரியுமா நினச்சான், ஹீங்கிற வார்த்தை வந்துருக்கலாம். ஹி தாட், அவன் நினச்சான் இட் வாஸ்னாக்கா இந்த நியூயார்க் சிட்டி வந்து இதுதான் இந்த உலகத்திலே மிக பெரிய பிளேஸு அப்படின்னு அவன் பெருசாக அதை நினச்சிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு அதில் சொல்கிறார். ஸோ இந்த ஒரே இடம் அப்படின்னு கூட அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை பொறுத்த வரைக்கும். இந்த அடுத்த ஸ்லைடில் பாருங்களேன். வெல்
We agreed that night we would meet here again exactly 20 years from the date time, no matter what our conditions might be or from the what distance we might have to come. அப்ப பாருங்களேன், வெல் நல்லது. வி அக்ரீடு நாங்க ஒத்துக்கிட்டோம். சிம்பிள் பாஸ்ட்ல குடுத்துருக்காங்க. தட் நைட் தட் வி வுட் மீட் நாங்க என்ன பண்றோம், இந்த இடத்துல இங்கே மீண்டும் சந்திக்கிறதாக. வுட் மீட் அப்படின்னாக்கா சந்திப்பதற்காக. பாஸ்ட்டுக்கு சொல்றதில்ல, ஃபியூச்சர்ல சொல்றதில்ல. அகைன் எக்ஸாக்ட்லி கரெக்டான இந்த 20 இயர்ஸ் 20 வருஷத்துக்கு பிறகு ஃப்ரம் த டேட் அந்த டைம் அந்த டேட் குறிச்ச டேட்ல அதே நேரத்துல. ஸோ நோ மேட்டர் எந்த ஒரு செய்தி இல்லாம வாட் அவர் கண்டிஷன்ஸ் நாங்க என்ன ஒரு கண்டிஷன்ஸ் என்ன ஒரு சூழ்நிலைகள்ல மைட் பி இருக்கிறோம், ஃப்ரம் வாட் டிஸ்டன்ஸ் எந்த தொலைவிலிருந்து என்ன தொலைவிலிருந்து வி மைட் ஹாவ் கம் எங்கேருந்து நம்ம வாரோம் அப்படிங்கிற விஷயத்த அதில் சொல்றாங்க. அதில் வி ஃபிகர்டு நாங்க 2 பேருமே இருக்கோம் இல்லையா? தட் இன் 20 இயர்ஸ் 20 வருஷத்துக்கு பிறகு 20 இயர்ஸ் இன் 20 இயர்ஸ் 20 வருஷத்துல ஈச் ஆஃப் அஸ் என்ன 2 பேருமே சமமாக ஆட் டு ஹேவ் அவர் டெஸ்டினி ஒர்க்டு. ஸோ ஆட் டு ஹேவ் ஆட்னாக்கா அவசியம் டு ஹேவ் அவர் டெஸ்டினி ஒர்க்டு. நாங்கள் எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் அண்ட் அவர் ஃபார்ச்சூன்ஸ் மேடு நாங்கள் வந்து ஃபார்ச்சூன்ஸ்னாக்கா பணம் சம்பாதிக்கிற அந்த வேலைகள் இருந்தாலும் சரி, அந்த வேலைகளில் நாங்கள் இருந்தோம். வாட் எவர் என்ன இருந்தாலும் சரி, தே வேர் கோயிங் டு பி அப்படின்னு அர்த்தம் அதில் சொல்கிறாங்க. செல்வங்களை வந்து நாங்கள் சேர்த்துருவோம். ஃபார்ச்சூன் மேடு வாட் எவர் வி ஆர் கோயிங் டு பி. என்ன இருந்தாலும் சரி நாங்கள் என்ன பண்ணுவோம், அது சரியாயிடும், எல்லாம் சேர்ந்துருவோம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல. வாட் எவர் தே வேர் கோயிங் டு என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து செல்வத்தை சேர்த்துருவோம் அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பாருங்களேன், இட் சவுண்ட்ஸ் பிரெட்டி இன்ட்ரெஸ்டிங் செட் த போலீஸ்மேன். அப்போ சொல்கிறாரு, என்னது நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல ஒரு ஆர்வமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரன் கேட்குறாரு. ரேதர் எ லாங் டைம் எவ்வளோ நேரமா பிட்வீன் மீட் தோ எவ்வளோ நேரமா அந்த இடத்துல சந்திக்கிறதா இருக்கீங்க. இட் சீம்ஸ் டு மீ இது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே அப்படின்னு அதில் சொல்றாரு. 2 பேரும் சந்திக்கிறது எங்களுக்கு வந்து சுவாரஸ்யமா இருக்கு. ஹேவன்ட் யூ ஹேர்டு ஃப்ரம் யுவர் ஃப்ரெண்ட் சின்ஸ் யூ லெஃப்ட். நீங்க உங்களுடைய நண்பனை பத்தி பிரிஞ்சதுலேருந்து ஏதாவது பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹேவ் யூ ஹேர்டு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? வென் யுவர் ஃப்ரெண்டு லெஃப்ட் சின்ஸ் நீ பிரிஞ்சது பிறகு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு அதில் இருக்கிறார். வெல் ஆமாம் நல்லது. எஸ் ஃபார் எ லாங் ஃபார் எ டைம் வி கரஸ்பாண்டன்ட். நாங்கள் வந்து எதனாக்கா கரஸ்பாண்டன்ட் சொன்னாக்கா கடித தொடர்பு கொண்டோம் அப்படின்னு அழகாக சொல்லலாம்ன்றது. கடிதத்தின் மூலமாக நாங்கள் என்ன பண்ணோம், தொடர்பு கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செட் அதை சொல்கிறோம். பட் ஆஃப்டர் இயர் ஆர் டூ வி லாஸ்ட் ட்ராக் ஆஃப் ஈச் அதர். ஸோ சில வருஷங்கள் கழித்து என்ன பண்ணுவோம், ஒரு வருஷங்கள் கழித்து பிறகு நாங்கள் என்ன பண்ணுவோம், இடையே தொடர்பு இல்லாமல் போயிடுச்சு. லாஸ்ட் ட்ராக் அப்படின்னா லாஸ்ட் சொல்லுவோம். இழப்பு வந்து தொடர்பு இல்லாமல் போயிடுச்சு. யூசி நீங்கள் பாருங்களேன், இந்த வெஸ்ட் இஸ் பிரெட்டி பிக் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வெஸ்ட்னாக்கா மேற்கு வந்து ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். அதில் அதாவது பெரிய செல்வங்களை கொளிக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லலாம். வெஸ்ட் இஸ் பிரெட் யூசி பிரெட்டி பிக் ப்ராப்போசிஷன் அப்படின்னு சொல்லலாம். ப்ராப்போசிஷனாக்கா பணம் சம்பாதிக்கக்கூடிய இடம், பெரிய லெவலில் பணத்தை சம்பாதிக்கலாம். அண்ட் ஐ கெப்ட் ஹஸ்டிங் அரவுண்ட் ஓவர் இட் த பிரெட்டி லைவ்லி அப்படின்னு அதில் சொல்லுவேன். அப்படின்னாக்கா நான் அந்த அழகுல வந்து உள்ள கவர்ச்சியில் வந்து ரொம்ப மூழ்கி சுற்றி வந்தேன் அப்படின்னு. ஹஸ்டிங்னாக்கா சுற்றி வருது. ஐ கெப்ட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். அரவுண்ட் ஓவர்னாக்கா அங்கேயே அந்த இடத்துல பிரெட்டி லைவ்லி அந்த இடத்துல ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானே என்ன பண்ணேன், அந்த இடத்துல சுற்றி வந்துட்டேன். ஸோ அடுத்த ஸ்லைடில் பார்ப்போமா அதை. பட் ஐ நோ எனக்கு அது தெரியும். ஜிம்மி வில் மீட் மீ ஹியர். ஜிம்மி வந்து என்னை அந்த அந்த இடத்துல சந்திப்பான் அப்படின்னு எனக்கு அதில் தெரியும். இஃப் ஹீ இஸ் அலைவ் அவன் உயிரோடு இருந்தான்னா ஃபார் ஹி ஆல்வேஸ் வாஸ் அ ட்ரஸ்ட்டு. அவன் இருந்தான்னு வச்சுங்களேன், ட்ரஸ்ட்னாக்கா உண்மையானவன் அப்படின்னு வார்த்தை அதில் சொல்லுவாங்கல்ல. ஹி ஆல்வேஸ் ட்ரஸ்ட் உண்மையானவன் இருந்தானாக்க ஸ்டாண்ட் ஜஸ்ட் ஓல்டு செப் இந்த வேர்ல்டு. ஸ்டாண்ட் ஜஸ்ட்னு சொன்னோம்னாக்கா உண்மையான அல்லது உறுதியான அப்படின்னு சொன்னாக்கா, செப்புனாக்கா ஒரு மனிதன் நம்ம அதில் சொல்லுவோம். ஸோ உண்மையான ஒரு மனிதனாக இருந்தால் அவன் வந்து என்ன பண்ணுவானாக்கா வந்து என்னை வந்து சந்திப்பான். ட்ரஸ்ட்டு சான்சஸ்ட் ஓல்டு செஃப் அப்படின்னாக்கா மனிதனாக சொல்லுது. அவன் உண்மையானவனாக இருந்தாக்கா உலகிலே மிகவும் உண்மையான உறுதியானவனாக இருந்தானாக்கா அவன் வந்து மறக்கவே மாட்டான். ஹி வில் நெவர் ஃபர்கெட் அப்படின்னு அர்த்தம். அவன் வந்து மறக்கவே மாட்டான். ஐ கேம் 1000 ஸ்மைல். ஐ கேம்னாக்கா நான் வந்துட்டேன். அப்போ சொல்ல பாஸ்ட் சிம்பிள் பாஸ்ட் நான் வந்துட்டேன். ஏ 1000 ஸ்மைல் டு ஸ்டாண்ட்.
நான் 1000 மைலுக்கு அந்தாண்ட வந்து இங்க நின்னுட்டுருக்கேன். எங்க அந்த பிக் பிராடி ரெஸ்டாரண்ட் சொன்னேன் அந்த இடத்துல. இன் திஸ் டோர் நைட் இந்த இரவு இந்த கதவு பக்கத்துல அண்ட் இஸ் ஒர்த் இஃப் இட் மை ஓல்ட் பார்ட்னர் டர்ன்ஸ் அப். ஸோ என்னுடைய ஸோ அவன் வந்து இந்த இரவுல வந்துட்டான் அப்படின்னா, இந்த இரவுல இட் ஒர்த் எனக்கு அது வந்து மதிப்புள்ளதா இருக்கும். இஃப் மை ஓல்டு பார்ட்னர் என்னுடைய கூட்டாளி, என்னுடைய நண்பன் அவன் வந்துட்டான் அப்படின்னாக்க, டர்ன்ஸ் அப் அப்படின்னாக்கா, அது ஒரு மாற்றமா எனக்கு அதுல இருக்கும். அப்படின்னு அதுல சொல்றாரு அதுல. அடுத்து பாருங்களேன். த வெயிட்டிங் மேன் புல்ட் அவுட் த ஹேண்ட்சம் வாட்ச். ஸோ அந்த புல்டு அவுட் அப்படின்னாக்கா பிரேஸில இருக்கும். அந்த மேன்னா உள்ளேருந்து எடுக்குறான் அதுல. ஹேண்ட்சம் வாட்ச்னாக்கா ஒரு அழகான வாட்ச். அந்த வாட்ச் எடுத்து லிட் ஆஃப் செட் வித் ஸ்மால் டைமண்ட்ஸ். அதுல என்ன இருந்துச்சுனாக்க, ஒரு மூடிய ஒரு சின்ன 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 வைர கற்கள் வந்து அதுல பதிக்கப்பட்டிருந்தது. லிட்னாக்கா பதிக்கப்பட்டது. லிட் ஆஃப் செட்னாக்கா அமைக்கப்பட்டிருந்தது. வித் ஸ்மால் டைமண்ட் சின்ன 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 வைர கற்கள் வந்து அந்த வாட்ச்ல அந்த இடத்துல பதிக்கப்பட்டுருந்துச்சு. அடுத்தது ஸ்லைட் பாருங்களேன். 3 மினிட்ஸ் 10 இன்னும் 10 நிமிஷம் ஆகறதுக்கு 3 நிமிஷம் இருக்கு. ஹி அனௌன்ஸ்டு அந்த இதுல சொல்றான், அறிவிக்கிறான். இட் வாஸ் எக்ஸாக்ட்லி 10:00. இப்ப கரெக்ட்டா மணி 10 மணி. வென் வி பார்ட்டட் ஹியர் அட் த ரெஸ்டாரண்ட் டோர். ஸோ நாங்க அங்கேருந்து பிரிஞ்சு போகும்பொழுது, இட் வாஸ் எக்ஸாக்ட்லி 10:00 நாங்க அந்த இரவு வென் ஹி பார்ட்டட்னாக்கா பிரிஞ்சு போகும்பொழுது, ஹியர் இந்த இடத்துலேருந்து நாங்க பிரிஞ்சு போகும்போது, எந்த இடம்னாக்கா, அந்த ரெஸ்டாரண்ட் டோர்லேருந்து நாங்க பிரிஞ்சு போகும்போது, இரவு 10 மணி அப்படின்னு அதில சொல்றாரு. டிட் த பிரெட்டி வெல் அவுட் வெஸ்ட் டிட் யூ ஆஸ்க் த போலீஸ்மேன். அந்த போலீஸ்மேன் கேட்கிறாரு அதில. அ மேற்கு நாடு இருக்கு இல்லையா, உங்கள் முன்னேற்றம் சிறப்பா இருந்துச்சா? அப்படின்னு கேட்கறான் அதில. ஸோ பிரெட்டி வெல் அப்படின்னாக்கா, நல்லா சம்பாரிக்கக்கூடியதா இருந்துச்சா? உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு அது மாரி இருந்துச்சா? அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ்காரன் அந்த இடத்துல கேட்கிறான். அடுத்து சொல்லுங்க, யூ பெட். ஸோ நீங்க அதில பந்தயம் கட்டலாம். யூ பெட் நீங்க பந்தயம் கட்டலாம். ஐ ஹோப் நான் நம்புறேன். ஜிம்மி ஹாஸ் டன் ஆஃப் ஆஸ் வெல் அப்படிங்கிறான். அப்ப அந்த இடத்துல சொல்லும்போது பாருங்களேன், ஜிம்மி தான் அந்த இடத்துல அவனே வாரான் அதுல. அவன் தான் போலீஸ்காரனா அந்த இடத்துல வரான். கதைய சொல்லாம கொள்ளாம அந்த இடத்துல கடைசில சொல்லுவாய்ங்க அதுல. ஜிம்மி ஹாஸ் ஹால்ஃப் வெல் அவன் பாதி சம்பாரிச்சிருப்பான் அப்படின்னு இந்த இடத்துல ஜிம்மிய பத்தி ஒரு குழு குடுக்குறான் பாருங்களேன். ஹி வாஸ் கைண்ட் பார்ட்லர். அப்ப வந்து அ அதாவது அவன் வந்து ஒரு நிதானமாக சம்பாரிக்கக்கூடியவன் அப்படின்னு அந்த இடத்துல சொன்னான். ஸோ பார்லர்னாக்க நல்ல நிதானமா சம்பாரிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்றான். தோ குட் ஃபெலோ நல்ல நண்பன் ஆஸ் ஹி வாஸ். உங்கள்ட்ட இருக்கிற வரைக்கும் நல்ல நண்பன் தான். ஐ ஹேவ் ஹேட் கம்ப்ளீட் பணம் சம்பாரிக்கிறதுக்கு அந்த இடத்துல போட்டி போட வேண்டியிருக்கு அப்படின்னு அதில சொல்றாங்க. இது ஷார்ப்பஸ்ட் விட்டுனாக்க அதாவது அறிவுத்திறன் அதிகமா அதுல இருக்கணும். கோயிங் டூ கெட் எ மை பைல். நெறைய பணம் சம்பாரிக்கிறதுக்கு வந்து நல்லா ஒரு அறிவுத்திறன் அந்த இடத்துல வேணும் அப்படின்னு அந்த இடத்துல சொல்றாங்க. மேற்கிந்திய நாடுகள பொறுத்தவரைக்கும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அ எக்ஸ்ப்ளனேஷன் பண்றாப்ல. அடுத்து பாருங்களேன். எ மேன் கெட் குரூ இன் நியூயார்க். இந்த நியூயார்க்ல இருக்கு இல்லையா? அது வந்து எ மேன் கேட் குருன்னு சொன்னோம்னாக்கா, அந்த குகைன்னு நம்ம சொல்லுவோம். குகைக்குள்ள அடைச்சு கிடக்குறோம் இல்லையா? ஸோ அது மாரி அந்த இடத்துல இருக்கும். இட் டேக்ஸ் வெஸ்ட் டூ புட் த ரோசர் எட்ஜ் இது நல்ல நல்ல ஒரு ஐடியா குடுத்துருக்கலாம். இட் டேக்ஸ் வெஸ்ட் எப்படி தெரியுமா இருக்கும்? புட் த ரோசர் எட்ஜ் அப்படின்னாக்கா, அந்த கத்தி முனை மேல நம்ம இருக்கிற மாரி. ஆன் ஹிம்ங்கிறான். ஸோ கத்தி முனை மேல இருக்கிற மாரி நம்ம அங்க ஒரு வாழ்க்கை வாழணும். வெஸ்ட் அது மாரி இருக்கும். அப்படின்னு அதில சொல்றாப்ல. ஸோ தேங்க் யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க் யூ. கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்கலாம். நீங்க எதுவும் இது சொன்னீங்கன்னா தான் நான் அடுத்த ட்ரிப்பு எனக்கு போறது கொஞ்சம் ஆர்வமா இருக்கும். தேங்க் யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க் யூ. கொஸ்டின்ஸ் படிங்க. பப்ளிக் எக்ஸாம்ல போன ட்ரிப் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ பாராகிராஃப்ல நீங்க அதில எழுதணும். ஒரு சின்ன பாராகிராஃப் குடுத்துருப்பாங்க. இடையில ஹைஃபன் மாரி இருக்கும் அதில. நோட் மேக்கிங் நம்ம எப்படி நோட்ஸ் தயார் பண்றோமோ, அது மாரி குடுத்துருப்பாங்க அதில. இது வந்து 5 மார்க் உள்ளது. பாராகிராஃப் அந்த இடத்துல எழுதணும். அதுக்கு தகுந்த மாரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கங்க. கதைய ஒழுங்கா படிச்சீங்கன்னா தான் கரெக்ட்டா அதில தெரியும் அதில. ஸோ தேங்க் யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்